இப்போ நம்ம பார்க்க போகிற எக்யூப்மெண்ட்ஸ் பேர் வந்து ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டர் அப்படின்வாங்க. இது வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, லங்ஸ் வந்து விரிவடையாத போது வந்து மூச்சு விட முடியாது. அதுக்காக அந்த விரிவடையத்துக்காக இந்த கான்சன்ட்ரேட்டர் வந்து அவங்க கொடுப்பாங்க. இது வந்து ஒரு ப்ளக்கில் போட்டு சுவிட்சில் போட்டுட்டு நீங்கள் வந்து கண்டினியூவாக ரன் பண்ணலாம். இதை எதுவும் ரீஃபில் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இது கிடையாது, எதுவும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கிடையாது. நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே ப்ளக்கில் போட்டு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எப்படி யூஸ் பண்ணுறது, எதுக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னா, இந்த நம்ம ஆக்சிஜன் லெவல் வந்து உடம்புல எல்லாருக்குமே இருக்கும். அந்த லெவல் வந்து 100% இருக்கணும். அந்த பல்ஸ் ஆக்சிமீட்டர், ஃபிங்கர் டைப் பல்ஸ் ஆக்சிமீட்டரில் வச்சு பார்த்தாங்கன்னா அது வந்து பாயிண்ட் லெவல் 90 to 95 அந்த மாதிரி ரேஞ்ச் இருக்கிறவங்களுக்கு கொடுப்பாங்க. பிலோ 90க்கு பிலோ 90, 85, 80 அந்த மாதிரி இருந்தால் கம்பல்சரி டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷனோட அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த லெவல் பாயிண்ட்டு தான் நம்ம வச்சாகணும். இல்லைன்னா மற்றது நார்மலாக வந்து நம்ம வீட்டில் வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மெஷின் எப்படின்னா, நம்மளை சுற்றி இருக்கிற காற்றுல எடுத்துக்கின்னு அதிலேருந்து உங்களுக்கு தேவையான அந்த ஆக்சிஜனை மட்டும் ப்யூரிஃபை பண்ணி உங்களுக்கு மெஷின் வழியாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும். இது வந்து 100% நம்பகத்தன்மையோடு இருக்கிறது தான். உங்களுக்கு வந்து ஆக்சிஜன் லெவல் வந்து ப்யூரிஃபை பார்த்தீங்கன்னா 95 to 98% வந்து தாராளமாக ப்யூரிஃபை வரும். இது வந்து புது மெஷினாக இருந்தால் நீங்கள் தாராளமாக ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எதுவும் நீங்கள் சர்வீஸ் பண்ண வேண்டியதில்லை. சப்போஸ் வேறு எங்கேயாவது வாங்குறீங்க அப்படின்னா அதை வந்து ஒரு 1 year 2 yearsக்கு அப்புறம் ஓடினதாக இருந்தால் இது ஒரு சர்வீஸ் பண்ணிக்கிங்க. அது வந்து நல்ல பெட்ரு. புது மெஷினாக இருந்தால் தேவையில்லை, ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கண்டினியூவாக ஓட்டலாம். அதுக்கப்புறம் அந்த சைடில் வந்து ஏர் ஃபில்டர்னு ஒன்று இருக்கும். அந்த ஏர் ஃபில்டரை வந்து நீங்கள் எடுத்துட்டு ரீப்ளேஸ் பண்ணிங்கனாவே போதும். இது கண்டினியூவாக ஓடினே இருக்கும். 7 to 8 hours வரையிலும் கண்டினியூவாக ரன் பண்ணலாம். அப்படி சப்போஸ் 7 to 8 ஹவர்ஸ்க்கு அப்புறம் மோட்டர் ஹீட் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சால் ஒரு 10 நிமிஷம், ஒரு 1/4 மணி நேரம், ஒரு 15 minutes நீங்கள் வந்து அதை ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பி வந்து நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா அது கண்டினியூவாக ரன் ஆகிடும். அது சின்னமணி கோயிலிலே ஆடுதடி ஒரு விளக்கு, பொன்னுலகம் காண்பதற்கு ஏற்றி வைத்த திருவிளக்கு. சின்னமணி கோயிலிலே ஆடுதடி ஒரு விளக்கு, பொன்னுலகம் காண்பதற்கு ஏற்றி வைத்த திருவிளக்கு. தெற்கு திசை வழியே தென்றல் வருமோ, தீபம் விடும் சுடரை தீண்டி விடுமோ. சின்னமணி கோயிலிலே ஆடுதடி ஒரு விளக்கு, பொன்னுலகம் காண்பதற்கு ஏற்றி வைத்த திருவிளக்கு. அந்த பக்கம் நண்பனடி, இந்த பக்கம் தங்கையடி, சொன்னதோ பாதி சொல்லாதது மீதி. அந்த கண்ணில் கற்பனைகள், இந்த கண்ணில் சஞ்சலங்கள், ரெண்டையும் நான் தான் கண்டேன் இந்த நாளில். எந்த வழி அமைப்பு